வணக்கம். நவம்பர் 13 உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு குரு வராருங்க. பக்காவாக யோசித்து 10 வரியில் பலன் சொல்லலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். நான் சொல்லக்கூடிய 10 வரியில் தான் என்னென்ன சொல்கிறோன்னா அந்த பலன் தான் அடுத்த வர நாட்களில் உங்களுக்கு நடக்க போகுது. குரு 10ல் வந்தால் பதவி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மை இல்லைங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு 4ஆம் இடத்த குரு பார்க்கறனால ஏற்கனவே வீடு கட்டி நின்றுட்டு இருக்கவங்களுக்கு காசு இல்லை, கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வீடு பூர்த்தி ஆகுங்க. அதுமாதிரி புதுசாக வீடு போடணும், புதுசாக வீடு வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த குரு பயிற்சியால் அது சாத்தியமாகும். ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு வாகனம் வாங்குறதுக்கு கூட இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. 10ல் குரு வர்றதுனால பதவியெல்லாம் போகாதுங்க. எனக்கு தெரிஞ்சு வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைச்சு கொடுக்கும். ஏற்கனவே வேலையில் உள்ளவங்களுக்கு பதவி உயர்வையோ சம்பள உயர்வையோ நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதுமாரி புதுசாக தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ஒரு பொன்னான காலங்க. ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஏற்றமான காலமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது சார்ந்த விஷயங்கள் தான் பலன் நடக்க போது. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். தாயாருக்குனால ஒரு நல்ல பலனை, அனுகூலமான ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். புதிய விஷயங்களையோ புதிய கலைகளையோ கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு உண்டுங்க. நான் இப்போ சொன்ன விஷயங்களில் மட்டும்தான் உங்களுக்கு குரு ஒரு பலனை செய்ய போகிறாரு. இது சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வெற்றி அடையும். அதுமாரி புதுசாக ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த காலத்தில் அது சாத்தியமாகும், நடக்கும். அப்படிங்கிறது தாங்க இந்த குரு பயிற்சியோட பலன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை சேரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் மிதுன ராசியை பற்றி பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.